வெல்கம் பேக் டு காயூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய போகிறோம். மோர் களி செய்ய போகிறோம். மோர் கூழுன்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்த பிறகு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் எந்த கப்பில் அரிசி மாவு மெஷர் பண்ணமோ அதே கப்பில் 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ரொம்ப திக்காக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும். தயிர் சேர்த்த பிறகு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இது எல்லாமே ஒரே கப் யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. எந்த கப்பில் அரிசி மாவு தயிர் எடுத்தீங்களோ அதே கப் யூஸ் பண்ணிவிட்டு 4 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 4 கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த மிக்சரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டிகளே இல்லாமல் லம்ஸே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்டுன்னு கூட சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த ரெசிப்பியில் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடியட்டும். கடுகு நல்லா வெடிஞ்ச பிறகு இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மோர் மிளகாய் சேர்க்க போகிறோம். 4லேருந்து 6 மோர் மிளகாய் எடுத்துக்கோங்க. மோர் மிளகாய் இல்லைன்னா பரவாயில்ல, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். பட் ஆனால் இந்த மோர் களியில் மோர் மிளகாய் சேர்த்தா தான் அந்த ட்ரெடிஷ்னலான மோர் களியோட டேஸ்ட் வரும். நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வரணும். அது வரலையும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கம்மியாக கூட எடுத்துக்கோங்க. 4 மிளகாய் சரியாக இருக்கும். நான் 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ப்ரௌன் கலர் வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அரிசி மாவு, தண்ணி, அதுக்கப்புறம் தயிரோட மிக்சர், அந்த மிக்சரை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 8 to 10 மினிட்ஸ் ஆகும் இது நல்லா குக் ஆகிறதுக்கு. நல்லா ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. அது வரலையும் அப்பப்போ ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா அப்பப்போ ஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ரெசிபி என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறப்ப உப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 டைம் செஞ்ச பிறகு எனக்கு பர்ஃபெக்டாக வந்தாச்சு. இதில் நம்ம இனிஷியலாக உப்பு சேர்த்தோம்ல, இந்த தயிர், அரிசி மாவு, தண்ணி சேர்க்குறப்ப உப்பு சேர்த்தோம்ல, அந்த உப்பு சேர்க்குறப்ப கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். மோர் மிளகாயிலேருந்தும் உப்பு கொஞ்சம் வருங்க. ஸோ உப்பு மாத்திரம் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மிக்சர் நல்லா திக்காயிட்டே வருது. நல்ல ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது மாத்திரம் இல்லை, இதோட கலர் நல்ல ஒயிட் கலர்லேருந்து ஒரு லைட் கோல்டன் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு 8 மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், அடியில் ஒட்டாமல் வருது. நல்ல ஹல்வா கன்சிஸ்டன்சியும் வந்தாச்சு. இது ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். இப்போ நல்லா பர்ஃபெக்டான ஹல்வா கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. நல்லா குக் ஆகிருக்கு. கலரும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட மோர் களி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு கப்லேயோ இல்லை பவுல்லையோ ஸ்பூன் வச்சு சர்வ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.